இன்னைக்கு ஒரு பைபிள் ஸ்டோரியை பார்க்கலாம். ஒரு தடவை குட்டி சம்வேல் வழக்கெல்லாம் அணைச்சிட்டு சர்ச்சில் படுத்து நல்லா கொரட்டோட்டு தூங்கிட்டு இருப்பாங்களாம். தூங்கிட்டு இருக்க மொத்தல சாமியலே அப்படின்னு ஒரு சத்தம் வருமா. எந்திரிச்சு யார் கூப்பிட்டா அப்படின்னு யோசிப்பாங்களாம். ஏலி தாத்தாட்ட ஓடி போய் தாத்தா கூப்பிட்டீங்களான்னு கேட்பாங்களாம். இல்லை போய் படுத்துக்க அப்படின்றாங்களாம். போய் படுத்துருவாங்களாம். நல்லா தூங்கிடுவாங்களாம். அதாவது திருப்பியும் அதே மாதிரி சாமியலே அப்படின்னு சத்தம் வருமா. எழுந்திருப்பாங்களாம். தாத்தா கூப்பிட்டீங்க திருப்பி போய் கேட்பாங்களாம். இல்லை போய் படுத்துக்கோ அப்படின்ட்டுவாங்களாம். திருப்பியும் தூங்கிடுவாங்களாம். அப்புறம் திருப்பியும் சத்தம் வருவான். உடனே திருப்பி எழுந்திரிச்சு தாத்தா கூப்பிட்டுருந்தாங்கன்னு இல்லை இன்னொரு தடவை சத்தம் வந்துச்சுன்னா நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன்னு கேட்குறேன்னு சொல்லணும்னாலே திருப்பி போய் படுத்துக்கிடுவாங்க. திருப்பி தூங்கிடுவாங்களாம். திருப்பி அந்த சத்தம் வருவோம். அதனால எழுந்துச்சு கர்த்தாவே சொல்லும் அடியேன்னு கேட்குறேன்னு சொல்லுவாங்களாம். நம்ம இன்னைக்கு இந்த வசனத்தை படிச்சிடலாமா? கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். 1 சாமுவேல் 3:9. Thank you. Subscribe for more videos.